ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சௌமி ஹோம் மேக்கர். இன்றைக்கி நம்ம சௌமி ஹோம் மேக்கரில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா லாக்டவுனுக்கு முன்னாடி நாள் எடுத்த வீடியோங்க. சண்டே வந்து லாக்டவுன் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நாள் சாட்டர்டே வந்து எடுத்த வீடியோ. சாட்டர்டே பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் ஈவினிங் வந்து ஃபிஷ் வாங்குறதுக்காக வந்து போயிட்டுருக்கோம் கடைக்கு. இது சண்டே வந்து நம்ம கடையில் லீவ் அப்படிங்கிறதுனால முன்னாடி நாளே வந்து வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சண்டே வந்து குக் பண்ணோம். ஸோ அதை நம்ம வாங்கிட்டு வந்து எப்படி வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், எப்படி வந்து குக் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ தான் வந்து நம்ம இதில் பார்க்க போகிறாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபிஷ் வாங்குறதுக்கு வந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டராட்ட நம்ம வந்து ட்ராவல் பண்ணி வரணும். ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு லாக்டவுன் அப்படிங்கிறனால கொஞ்சம் ஃபிஷ் கடையில் எல்லாமே கூட்டமாக தான் இருந்துச்சு. இப்போ அங்கே போய் வந்து நம்ம என்ன ஃபிஷ் வாங்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறேன். நான் வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன் வந்து குழம்புக்காகவும் ஃப்ரைக்காக வந்து பாறை மீன் வாங்கணும். அதுதான் வந்து கொஞ்சம் முள் கம்மியாக இருக்கும். சங்கரா மீன் பார்த்திங்க அப்படின்னா குழம்புக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சைடு ஃபுல்லாகவே உங்களுக்கு பார்த்திங்கன்னா கடல் மீனும், அந்த சைடு ஃபுல்லாகவே நமக்கு வந்து டேம் மீன் வச்சுருந்தாங்க. பட் டேம் மீனை விட நமக்கு வந்து கடல் மீன் சாப்பிட்றது தான் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் கடல் மீன் வந்து ஒரு சில ஐட்டம் தான் கிடைக்கும், மீதியெல்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா கிடைக்காது. இப்போ இதெல்லாம் தான் வந்து உங்களுக்கு கடல் மீனோட ஐட்டம் ஃபுல்லாக. அதில் அந்த ஒயிட் கலரில் இருக்கிறத பார்த்திங்கன்னா சங்கரா மீன் சொல்லுவாங்க. அது வந்து குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் குழம்பு வைக்கல அப்படின்னா ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த சங்கரா மீனும் நாங்கள் வந்து ஃப்ரைக்கு வந்து பார்த்திங்கன்னா டேம் மீன் வந்து நம்ம பாறை மீனும் வந்து வாங்கினோம். கொஞ்சம் ரேட் அதிகம் தான் சங்கரா மீன். ஒரு கேஜி வந்து அங்கே 300 ரூபா அப்படி சம்திங் சொன்னாங்க. இப்போ க்ளீன் பண்ணுறதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அங்கேயே பண்ணி கொடுத்துருவாங்க. அதுக்கு வந்து தனி அமௌண்ட் சார்ஜ் எல்லாமே வந்து கிடையாது. நம்ம ஃபிஷ்க்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் கொடுத்து வாங்குறோமோ நமக்கு க்ளீனிங் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து தனியாக நமக்கு போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. பட் நம்ம எங்கே தான் அங்கே நம்ம அந்த செதில்கள்லாம் எடுத்து வந்து க்ளீன் பண்ணாலும் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு டைம் நல்லா உப்பு தண்ணி போட்டு நல்லா வாஷ் பண்ணி நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. இந்த மாதிரி அங்கே க்ளீன் பண்ணி நமக்கு அதை எந்த சைஸில் எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி வந்து கட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் சங்கரா மீன் வந்து இந்த மாதிரி தான் 2 ஸ்லைஸாக வந்து கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து நல்ல உப்பு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு நல்லா சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு தண்ணியில். அதை வந்து இந்த மாதிரி ஏதாவது சில்வர் பாத்திரத்தில் போட்டு மூடி போட்டு நம்ம வந்து ஃப்ரீசருக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். இப்போ அது காலையில் எடுத்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வாங்கிட்டு வந்தபோது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க. அது நீங்கள் வந்து உப்பு தண்ணியில் போட்டு கழுவி நம்ம ஃப்ரீசரில் வச்சுறதுனால நமக்கு வந்து அப்படியே இருந்துச்சு. பிளாஸ்டிக் கண்டெய்னர் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சில்வர் வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃப்ரைக்காக வாங்கிட்டு வந்தது. ஃப்ரை பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக கடையில் வாங்கிட்டு வந்த மிளகாத்தூள் வச்சு நாங்கள் வந்து ஃப்ரை பண்ணிவிட்டோம். அதனால் அது பெருசாக வீடியோ எடுக்கல. இப்போ இந்த சங்கரா மீன் குழம்புக்கு பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து வறுத்து அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் வச்சு செஞ்சீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவு வந்து சின்ன வெங்காயம் வந்து போட்டுக்கலாம். போட்டு இது கூட வந்து கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை தழை போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாறினதுக்கப்புறம் வந்து நம்ம ஜீரகமும் மிளகு வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் சங்கரா மீன் வந்து. இப்போ ஜீரகம் வந்து 1 டீஸ்பூன், மிளகு வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்த்திக்கிறோம். அது வந்து நல்லா கருகு விடாமல் வந்து பார்த்துக்குங்க. இப்போ அதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம மல்லி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மல்லி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மல்லி தூள் போடுறதுனால இந்த இடத்துல வந்து நான் மல்லி சேர்க்கலை. சும்மா ஜீரகம் மிளகு மட்டும்தான் வந்து போட்டிருக்கேன். அது நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து இந்த மாதிரி நல்லா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும் இந்த அளவு எல்லாமே. இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வந்து வதங்கணும். இப்போ லைட்டாக வந்து நீங்கள் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். உப்பு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சீக்கிரமாக வந்து வதங்கிடும். அதுக்காக நம்ம வந்து கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்திட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ரொம்ப கலர் மாறணும் அப்படிங்கிறது கிடையாது. ஓரளவு கொஞ்சம் கலர் வந்து மாறினதுக்கப்புறம் நம்ம தூள் ஐட்டம் எல்லாமே வந்து சேர்த்திக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஓரளவு கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இதில் வந்து நான் 2 டீஸ்பூன் அளவு வந்து வரமிளகாய் தூள் வந்து சேர்த்திக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். 2 டீஸ்பூனே நமக்கு நல்லா காரமாக இருந்துச்சு. நீங்கள் எந்த அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துறீங்களோ அதில் டபுள் மடங்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கலாம். இப்போ நான் 2 டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள், 4 டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்திருக்கேன். இப்போ இதே வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு வந்து மஞ்சத்தூள் வந்து சேர்த்திட்டு வறுத்துக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கருகிடக்கூடாது. ஜஸ்ட் அதனோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 மூடிக்கு கொஞ்சம் கம்மியான அளவு வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதே நல்லா அந்த சூட்லேயே வந்து ஒரு வதக்கி விட்டுட்டு
நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதான். இப்போ இது நல்லா சூடாறுனதுக்கப்புறம் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கருகிடக்கூடாது. லைட்டாக சூடானோடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ அதை நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லா தாராளமாக ஒரு 3-4 டேபிள் ஸ்பூன் அளவு வந்து விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு எல்லாமே போட்டு தாளிச்சிட்டு, நீங்கள் வெந்தயம் போடுவீங்க அப்படின்னா வெந்தயம் வந்து சேர்த்திக்கலாம். பட் நான் வந்து வெந்தயம் சேர்த்திக்க மாட்டேன். இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முழுசாக வந்து சின்ன வெங்காயம், பூண்டு வந்து தொளிச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துனீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சங்கரா மீனுக்கு. இப்போ கருவேப்பில், அந்த வெங்காயம், பூண்டு எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்து கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட் வந்து ஊற்றிக்கலாம். நார்மலாக தாளிப்புக்கு பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வெங்காயம் போட்டு தாளித்தோம்னா நல்லாயிருக்கும். பட் சங்கரா மீனுக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த தாளிச்சிருக்கிற இதை வந்து எடுத்து ஊற்றிட்டு நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ்க்கு வந்து நல்லா புளி ஊற வச்சு அந்த புளித்தண்ணி வந்து சேர்த்திங்க. நான் புளித்தண்ணி ஆட் பண்ணும்போது நான் வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ புளித்தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு ஃபுல்லாக பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் மீன் ஆட் பண்ணணும். எல்லாம் மீன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரைஞ்சிரும். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு ரெடி அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம இந்த கழுவி வச்சுருக்கிற அந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம சேர்த்திக்கலாம். சங்கரா மீன் தான் வந்து நான் உள்ளே போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நமக்கு குழம்பு வந்து ரெடி ஆயிடும். ரொம்ப விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரைஞ்சிரும். அந்தளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்துடலாம். பார்த்திங்கன்னா சூப்பரான சங்கரா மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சங்கரா மீன் பார்த்திங்கன்னா குழம்புக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா ஒரு டைம் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு குட்டி லைக் கொடுங்க. மேலே இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சௌமி ஹோம்மேக்கர் சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.